ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். பாசந்தி செய்ய போகிறோம். அது தேவையான பொருட்கள் பாருங்கள். 4 பாக்கெட் பால், ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பு, கொஞ்சம் சர்க்கரை, 3 ஏலக்காய் இதிலே வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து நம்ம பார்த்து தான் போடணும். பால் சுண்ட சுண்ட சர்க்கரை பார்த்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடோட இதில் பால் ஊற்றிக்கலாம். நாலு பாக்கெட்டும் இதில் ஊற்றிக்கலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும். செஞ்சு பாருங்க. செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்க, புல்லாயிடுச்சா? இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ பெரிய தீயா தான் இருக்கு. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொச்சோன்னா சிறுவ அடைக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்க, நல்லா ஃபுல்லா இருக்குன்னு பார்க்காதீங்க. கொதிக்க கொதிக்க சுண்டிடும் பால். அதேமாதிரி நம்ம கரண்டி விட்டு விட்டு கலக்கி விடுங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டாதான். ஆனால் இது கொஞ்சம் கிட்டவே தான் இருக்கணும், இல்லை பொங்கிடும். இப்போ பால் நம்ம பொங்கிடுச்சுன்னா நம்ம சிறுவா அடக்கிட்டு போய் உக்காஞ்சிக்கலாம். இது வீட்டில் பசங்கள்லாம் செஞ்சு கொடுங்க. சூப்பராக, ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். பால், சர்க்கரை, ஏலக்காய், பாதாம் பருப்பு நம்ம இஷ்டம் தான். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இதை கலக்கி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்க, பால் நல்லா சுண்டி வருது பாருங்க. இப்போ இந்த இதில் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். இதில் ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். இன்னும் கொச்சி வந்தோம்னா சர்க்கரை போடலாம். இப்போ பாருங்க, நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. இப்போ இந்த டைம்ல சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா சுண்டிடுச்சு. இதுவே ஸ்வீட்டாக இருக்கும். ஏற்கனவே ஏலக்காய் போட்டுட்டேன். திட்டமாக நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். இது கூட ஜாஸ்தி தான் சர்க்கரை. இதுக்கு சர்க்கரை கம்மியாக தான் தேவைப்படும். இதை கொஞ்சம் நல்லா கலக்கி கொடுங்க. இது ஒரு கொதி வந்தாலே இப்போ போதும். இது செய்யறது கரெக்டாக எனக்கு 1 hour ஆச்சு பாருங்க. நல்லா கலக்கி கொடுங்க. 4 பாக்கெட் போட்டால் இதுனா ஒரு 300 1/2 கிலோ வரும் பாருங்க. இது நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா சும்மா செம்மையாக இருக்கும். அட்டகாசமாக இருக்கும். அடுப்பு கொஞ்சம் தீ சிறுவாக இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மணலாக வருது பாருங்க. சாப்பிட வாய்க்கு ஏடாக வரும். டேஸ்டாக இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு செம்மையா இல்லை? இப்போ நம்ம கொஞ்சம் இது ஆப்ஷனல் தான். பாதாம் பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். நான் போட்டுக்கிறேன். பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு. நல்லா அது வாயில் கடி போடுறதுக்கும் டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம டேஸ்ட்டு பார்த்தா டைம்லாம் பார்க்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். இதெல்லாம் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குது நல்லான்னா சொல்லுங்கள். எதுவுமே சொல்ல மாட்டீங்க. யாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுறதே இல்லை. எல்லாம் பண்ணி சொன்னால் தானே எனக்கும் தெரியும். நான் நல்லா செய்கிறேன்னா நல்லா செய்யலையான்னு அது வேறு இருக்குது இல்லை. நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணால் தானே எனக்கு தெரியும். பாருங்கள், இப்போ இதை ஆற வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இது நான் கிண்ணத்தில் வச்சு உங்களுக்கு பரிமாறி காட்டுறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாசந்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கிண்ணத்துல ஊற்றிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. இதை ஆற வச்சு பசங்களுக்கு கொடுங்க. செம்மையாக சாப்பிடுவாங்க. செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.